வணக்கம், செல்லுக்குமார் பேசுகிறேன். இது செல்வகுமாரின் மீனவர்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2021 ஆகஸ்ட் 20 வெள்ளிக்கிழமை அதிகாலை மீனவர்களுக்கான ஆய்வறிக்கை. வங்கக்கடலில் உருவாகி கரை கடந்த அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உள்ளே சென்று செயலிழந்து கொண்டிருக்கிற காரணத்தினால வங்கக்கடலின் காற்றின் வேகம், அதாவது தடை விதிக்கப்பட்ட இடத்துல தடை நீங்கியது. ஆனால் நேற்று எச்சரிக்கையுடன் மீன்பிடிக்க வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பு இருந்தது. அது இன்று கூட விலக்கிக் கொள்ளப்படுகிறது. மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி, தமிழகத்தை ஒட்டிய வங்கக்கடல் பகுதியிலெல்லாம் இம்மாத இறுதி வரைக்கும் பெரிய அச்சுறுத்தல் ஏதுமில்லை. ஆனால் 25ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் அச்சமின்றி மீன்பிடிக்கலாம். இன்னொரு 5 நாட்களுக்கு காற்று அச்சுறுத்தல் இருக்காது. சிறு படகு, பெருப்படகு, எல்லா படகுமே, பிளாஸ்டிக் படகு எல்லாமே மீன்பிடிக்கலாம். 26ஆம் தேதி, அதாவது அரபிக்கடலுக்கும் சரி. இப்போ அரபிக்கடலில் ஒரு தடை விதிக்கப்பட்டிருக்காது, நமக்கல்ல. அந்த தடை சோமாலியா, ஏடன் வளைகுடாவை ஒட்டிய, ஓமன் ஏமன் நாட்டை ஒட்டிய, அதுவும் ஏமன் நாட்டின் தெற்கு பகுதி ஏடன் வளைகுடாவை ஒட்டிய அரபிக்கடலோட தென் மேற்கு பகுதி, லட்சத்தீவிற்கு மேற்கே அந்த பகுதிக்கு நமக்கு சம்மந்தம் இல்லை. நம்ம போக மாட்டோம். ஏன்னா அந்த தமிழ் மீனவர்கள் யாராவது ஓமன் ஏமன்ல இருந்தால் அந்த பக்கம் கொஞ்சம் அச்சுறுத்தல் தடை. தமிழ் அரபிக்கடலோ, குமரிக்கடலோ, மன்னார் வளைகுடாவோ, பாக் ஜலசந்தியோ, தமிழகம் ஒட்டிய கடற்பகுதிக்கு தடை ஏதுமில்லை. பெரிய அளவில் காற்றும் இருக்காது. நீங்கள் அச்சமின்றி மீன்பிடிக்கலாம் 25ஆம் தேதி வரைக்கும். 26ஆம் தேதி புதிய காற்று சுழற்சி தாழ்வு பகுதி, காற்று சுழற்சி கண்டிப்பாக ஆந்திர பிரதேச கரையோரம் உருவாக்கி, அது ஆந்திர பிரதேசம் வடக்கு பகுதியிலிருந்து உள்ளே சத்தீஸ்கர், தெலுங்கானா வழியாக உள்ளே செல்ல இருக்கிறது. மீண்டும் 26ஆம் தேதியிலிருந்து தடை விதிக்கும் அளவிற்கு காற்று இருக்காது. மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தியில் அச்சுறுத்தும் காற்று, எச்சரிக்கையுடன் மீன்பிடிக்க வேண்டும் என்ற அறிவிப்பு வரும். அந்த காற்று இருக்கும் 26லேருந்து மாத இறுதி வரைக்கும். ஆகவே 26க்கு மேல் எச்சரிக்கை இருக்கிறது, தடை இருக்காது. இருந்த போதிலும் தொடர்ந்து வானிலையில் நீங்கள் இணைந்திருக்கணும். வானிலை மாறுதலுக்கு உட்பட்டது. தினசரி இணைந்திருந்து வானிலை அறிந்து திட்டமிட்ட கடல் தொழில் செய்யணும். நீங்கள் 25ஆம் தேதி வரைக்கும் பிரச்சனை இருக்காது. 26ஆம் தேதிக்கு மேலே உள்ளது காற்றோட வேகம் அறியணும். எச்சரிக்கையா தடையா என்பதை அறிந்து கடலுக்கு செல்லணும். தடை இருக்காது, எச்சரிக்கை மட்டுமே இருக்கும். எச்சரிக்கையுடன் மீன்பிடிக்கணும். மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி, தமிழகத்தினுடைய ஆந்திர பிரதேசத்தை ஒட்டிய கடற்பகுதிக்கு குறிப்பாக, அப்புறம் இலங்கைக்கும் அந்தமானுக்கு இடைப்பட்ட கடற்பகுதி 26ஆம் தேதிக்கு மேலே எச்சரிக்கை மட்டும்தான் இருக்கும். ஆகவே தடை இருக்காது. தொடர்ந்து இணைந்திருக்கணும். ஒவ்வொரு நாளும் இணைந்திருந்து வானிலை அறிந்து 1 மணி 30 நிமிடத்துக்கு அறிக்கையிலும் அவசர செய்தி எது இருப்பா அதில் அது அறிவிக்கப்படும். ஆகவே வானிலையிலிருந்து திட்டமிட்ட கடல் தொழில் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.